வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டா பாத்தீங்கன்னா தமிழ் ஃபேஷன் சாகா ப்ரோக்ராம்ல ரன்வே மாடலா கலந்துகிட்டு இருந்தேன். ஸோ அதுல கிடைச்ச சர்டிபிகேட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸ் டு மேக்கப் பை ரியா ஆர்டிஸ்ட்ரி. ஸோ மேக்கப் காஸ்டியூம் பை ரியா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபேஷன் ஷோவில் நிறைய ஃபேஷன் இண்டஸ்ட்ரி சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க, ஃபேஷன் கொரியோகிராஃபர்ஸ் வந்திருந்தாங்க. எனக்கு ட்ரெயின் பண்ண பிரதீப் சாம் கொரியோகிராஃபரோட எடுத்த ஃபோட்டோ இதில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் ஜெஃப்ரி சத்யாவோட எடுத்த ஃபோட்டோஸ் இருக்குது. இந்த ஃபேஷன் ஷோ ஆர்கனைஸ் பண்ண தமிழ் சாகா நவீன் ப்ரோ இவர் தான். தேங்க்யூ ஸோ மச். நன்றி.